गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परब्रह्मं तस्मै श्री गुरवे नमः. ஓம் சரவண பவாம். இந்த பூலோகத்தில் நம்மளெல்லோரும் நிறைவா வாழுகின்றோம். இந்த பூலோகத்திலிருந்து கிடைக்கும் அனுபவங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை காட்டுவது. நல்ல அனுபவங்கள் கிடைக்க வேண்டும் என்றுதான் நம்மளுடைய எல்லாம் பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனை நிறைவேறணும். நம்மளுக்கு தெரியும் இந்த உலகத்தில் நம்மளெல்லாம் எப்படி வாழணும் என்று. எல்லாமே யார் கையில் இருக்கு? பகவான் கையில் இருக்கு. இந்த பிரகிருதியில் தான் எல்லாமே இருக்கு. பிரகிருதி தான் கடவுள். பிரகிருதி மேலே ரொம்ப அன்பு வைக்கணும், பாசம் வைக்கணும். நம்ம குடும்பத்துக்கு மேலே அன்பு பாசம் ரொம்ப வச்சிருக்கிறோம். குழந்தைங்களுக்கு மேலே அன்பு பாசம் நிறைவாக வச்சிருக்கிறோம். சொத்து சுகங்களுக்கு மேலே எல்லாம் நிறைவாக அன்பு பாசம் வச்சிருக்கிறோம். நம்மளுக்கு தேவையானதுக்கு மேலே எல்லாம் நிறைவாக அன்பு பாசம் எல்லாம் நிறைவாக வச்சிருக்கிறோம். இந்த பிரகிருதிக்கு மேலே எல்லாத்துக்கும் மேலே பிரகிருதி. அந்த பிரகிருதி மேலே நம்ம எப்படி என்ன வைக்கணும்? உயிரே வைக்கணும். பிரகிருதி தான் சர்வம். நம்ம பிறந்ததும் இந்த பிரகிருதியில தான். நம்மளுக்கு என்னென்ன அந்த ஜென்மத்தில் சாதிக்க முடிஞ்சிருக்கின்றதோ அதெல்லாம் அந்த பிரகிருதியிலிருந்து தான். கடைசியில் எல்லாமே இந்த பிரகிருதியில் தான் நம்ம விட்டுட்டு போகிறோம். நம்மளும் இந்த பிரகிருதியோடு தான் இருக்க போகிறோம். அதனால் பிரகிருதி தான் நம்மளுடைய உயிர், பிரகிருதி தான் நம்மளோட உடம்பு, பிரகிருதி தான் நம்மளுடைய சர்வத்திர ஐஸ்வர்யமும். அந்த பிரகிருதி மேலே மனசு வச்சுக்கணும், ஸ்ரத்த வச்சுக்கணும், பக்தி வச்சுக்கணும், பிரேமம் வச்சுக்கணும், சமர்ப்பணமாக இருக்கணும். பிரகிருதிக்கு ஆனந்தம் கொடுக்கும் விதம் நிறைவான சேவைகள் செய்யணும். கோவிலில் இருக்கிற கடவுளுக்கு நம்மளெல்லாம் நிறைவாக சேவை செய்கின்றோம். இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற கடவுள் பிரகிருதியினுடைய பிரதிரூபமாக்கும். அந்த பிரகிருதியோட நம்ம ரொம்ப ஐக்கியமாக இருந்து பிரகிருதியை சேவிச்சா நிச்சயமாக நம்ம இருக்கும் இடமெல்லாம் கடவுளும் கோவிலுமாய் மாறிவிடும். அதுவே வாஸ்தவம். அதனால நிச்சயமாக உலகத்திலெல்லாம் நம்ம நிறைய வேதனைகளுக்கு காரணமான அனுபவங்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அப்படியான அனுபவங்கள் எல்லாம் பார்த்து கொண்டு இருந்துட்டு அது தடுத்து நிறுத்த முடியாது. அதை தடுத்து நிறுத்தணும்னா நிச்சயமா நம்மளுடைய பிரார்த்தனை ரொம்ப விசேஷமா இருக்கணும். கூட்டமான பிரார்த்தனைகள் நிறைவா நடக்கணும். ஆராதனா ஆலயங்கள் எல்லாம் ரொம்ப ஐக்கியத்தோட கூட்டமான பிரார்த்தனைகள் எல்லாம் ரொம்ப நடத்தணும். அப்படியான மார்க்கத்தில் மக்கள் எல்லாம் வாழ்ந்தால் நிச்சயமா இந்த மண்ணில் வாழும் மக்களுக்கு வெளிச்சம் காட்டும் விதம் இந்த மண்ணு வாழும். அந்த மண்ணோடு இருக்கின்ற நல்ல அனுபவங்கள் எல்லாம் மக்களுக்கு உதவும் விதத்தில் வளரும். அதுவே பரமமான சத்தியம். எல்லோரும் ஆனந்தத்தோட இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு, உலகத்தில் எந்த விதமான வேதனைகளுக்கு காரணமானதும் உலகம் நிறைவான விசேஷமான வைபவங்களோடு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு, இந்த உலகத்தில் எங்கேயெல்லாம் நன்மைகளுக்கு காரணமானது நிறைவாக இருக்கின்றதோ அதையெல்லாம் உயர்த்தி பிடிச்சு அதையெல்லாம் மக்களுக்கு
கிடைக்கும் விதம் நம்ம எல்லோரும் கூடி அதையெல்லாம் பெற வைத்து கொண்டு இந்த உலக மக்களினுடைய நன்மைக்காக நம்ம எல்லோரும் பிரார்த்தனையோடு வாழுவோம். ஓம் சரவண பவா. அன்புடன் சரவண பாபா.